ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்கோடா ரேபிட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ். இந்த இதில் என்ன கம்ப்ளைண்ட்னா, கஸ்டமர் பார்க்கிங் கியரில் வெஹிக்கிள் வந்து எங்கேஜ் பண்ணாலும் வெஹிக்கிள் வந்து ரோல் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு வந்தார். ஸோ செக் பண்ணதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து 3 விஷயம் வந்து ப்ராப்பராக பார்க்க வேண்டியது. ஸோ ஒன்று கியர் பாக்ஸில் கம்ப்ளைண்ட் இருக்கும், இல்லைனா செலக்டரு, இல்லைனா கேபிள் தான். இதில் பார்த்தீங்கன்னா ஷிஃப்டர் கேபிள், இதுதான் வந்து ஷிஃப்டர் கேபிள். ஸோ இந்த யூனிட் வந்து நான் கம்ப்ளீட்டாக ரீப்ளேஸ் பண்ணியிருக்கேன். இந்த ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு அந்த ஜஸ்ட் நார்மல் ப்ரோக்ராம் தான், அதே சேம் பார்ட் நம்பர் மட்டும் போட்டால் மட்டும் தான் செட் ஆகும். போட்டு ப்ரோக்ராம் பண்ணியாச்சு, அந்த ஃபால்ட் அரெஸ்டடு. அண்ட் இதில் வந்து மேஜராக பார்த்தீங்கன்னா இந்த கியர் பாக்ஸ் டிஹெச்எஸ் கியர் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து மெக்கனானிக்ஸ் கம்ப்ளைண்ட்ஸ் வரும். ஸோ அந்த காம்பனன்ட்ஸ்மே நம்மகிட்ட வந்து ரெடி ஸ்டாக் இருக்குது. இது ஒரு DQ 200 என்ற கியர் பாக்ஸ். இப்போ இதுலேயே 200, 300, 450, 400 அண்ட் 381 இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பார்ட் நம்பர்ஸ் எல்லாமே இருக்குது இதில். ஸோ மேக்ஸிமம் DQ 200 தான் ஸ்கோடா ரேபிட் வோக்ஸ்வேகன் மென்டோஸில் வந்து ரேண்டமாக வரக்கூடிய பார்ட் நம்பர். ஸோ அந்த ப்ராடக்ட்ஸ் நம்மகிட்ட ரெடி ஸ்டாக் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கியர் பாக்ஸ் சைடில் எந்த இஷ்யூஸ் இருந்தாலும் நீங்கள் சாம்ஸ் மோட்டார்ஸ் கொண்டு வரலாம். அதை ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி பர்ஃபெக்டாக கொடுப்போம். அண்ட் இந்த மாதிரி டெய்லி அப்டேட்டுக்கு நம்ம பேஜ் ஒரு ஃபாலோ பண்ணிக்கலாம்.